அப்பா இது என்னப்பா? இதுவா வீசிங் பிரச்சனை இருக்குல்ல செல்லம் உனக்கு, அது சரி பண்ணுறதுக்காக அப்பா இதை வாங்கியிருக்கேன்ப்பா. எப்படிப்பா சரி பண்ணுறது? இந்த பைப் இருக்குல்ல, இந்த பைப்பை வாயில் வச்சு அப்படி உறிஞ்சோம்னா இந்த பால்லாம் மேலே போகும், விட்டோம்னா கீழே வந்துடும். இப்படி பண்ணும்போது நம்ம லங்ஸு நல்லா சுருங்கி விரிஞ்சு நம்ம வீசிங் பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். அதுதானப்பா, இது உனக்கு இப்போ ஏற்றி காட்டணும்ல. தடேன் தடேன் தடேன். ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய்.